நன்றி. சகோதரர் விஜய் சேதுபதியின் டிஎஸ்பிக்காக இங்கே வந்திருக்கேன். அந்த படம் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். ட்ரெய்லர் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. முந்தியெல்லாம் எனக்கு தான் நான் விழாவின் போது சொன்னேன், பெரிய விபத்துக்கள்லாம் நேரும்போது கூட அடுத்த எப்போ ஷூட்டிங் வரீங்கன்னு கேட்பாங்க, அடுத்த படம் எப்போ ரிலீஸ் கேட்பாங்க. இப்போ ஒரு சின்ன இருமல்னா கூட எனக்கு பெரிய செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் ஒன்று ஊடகம், பெருகி இருக்கும் அன்பு என்று நான் நம்புகிறேன். அனைவருக்கும் என் நன்றி குறித்தான். நல்லா இருக்கு. அடுத்த ஷெட்யூல்